நீங்கள் நம்ம எம்ஆர் லேர்னிங் தமிழ் சேனலில் தினம் ஒரு கணிதம் பகுதியில் வந்து நிறைய சம்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து சிம்பிளிஃபிகேஷன், எல்சிஎம், ஹெச்சிஎஃப் நிறைய டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே எந்தெந்த டைப் ஆஃப் சம்ஸ் இருக்கோ எல்லா டைப்புமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வரோம். அதே மாதிரி ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸில் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 3 வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கோம். இது வந்து பார்ட் 4 வீடியோ. இதுலேயும் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸில் வந்து நிறைய விதமான சம்ஸ் இருக்குல்ல, அந்த வந்து ஒவ்வொரு டைப்பாக வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நோட்டு ஒரு பென் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல வந்து நீங்கள் அந்த சம்ம பின்னாடியே போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்கன்னா தான் டெய்லி நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் என்னோட வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்க முடியும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இரண்டு எண்கள் வந்து இருக்குது. 3ஆம் எண்ணில் இருந்து முறையே 2 நம்பர் வந்து தனியாக இருக்குது. அது வந்து 3ஆவது எண்ணிலேருந்து 10%, 15% குறைவாக இருக்குது. ஏதோ ஒரு 2 நம்பர் இருக்குது. அந்த 2 நம்பருமே வந்து 3ஆவது நம்பர்லேருந்து 10% அல்லது 15% ரெண்டுமே வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த 2 எண்களோட விகிதத்தை என்னன்னு சொல்கிறாங்க, கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நமக்கு வந்து 3rd நம்பர்னு சொல்லியிருக்கோம்ல, நம்மளாம் அசியூம் பண்ணிக்கிறோம் 3rd நம்பர் வந்து சி அப்படின்றத வந்து 100ன்னு வச்சுக்கிறோம். 100ன்னு வச்சுக்கிட்டு கணக்கின்படி என்ன சொல்லியிருக்காங்க, கணக்குப்படி ஏ அப்படின்ற ஒரு நம்பரும் பி அப்படிங்கிற ஒரு நம்பரும் என்ன ஆகுதுன்னா, என்ன சொல்லியிருக்காங்க, ஏன்ற நம்பர் பின்ற நம்பர் ரெண்டுமே வந்து அந்த சி அப்படின்ற இந்த சி வந்து நம்ம 100ஆக கன்சிடர் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு 10 அல்லது 15 வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏங்கிற நம்பர் 10% கம்மியாக இருக்குது. நம்ம வந்து 100ன்னு எடுத்தனால இதை வந்து -10 அப்படின்னு மைனஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பியை வந்து என்ன பண்ணுறோம், 100 - 15ன்னு போட்டுக்கிறோம். அப்போ 90, 85ன்னு கிடைக்குது. இப்போ அதில் என்ன கேட்டிருக்காங்க, 2 எண்களோட விகிதம். ரொம்ப சிம்பிளான சம் தான். நம்மளா ஒரு சிங்கிற நம்பரை அசியூம் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு 3ஆவது எண்ணிலேருந்து அந்த ஏங்கிற நம்பர் 10 கம்மியாக இருக்குது, பிங்கிற நம்பர் 15 கம்மியாக இருக்குன்னு சொல்லும்போது 90, 85ன்னு 2 நம்பர் கிடைக்குது. அந்த ரேஷியோவை தான் கேட்டிருக்காங்க. ரேஷியோனா இந்த மாதிரி கண்டுபிடிச்ச பிறகு இது 5ஆம் வாய்ப்பாட்டில் அடிக்க முடியும்னால நம்ம அடித்து அந்த ரேஷியோவை போட்டிருக்கோம். இதுவே அடிக்க முடியாத நம்பர்னா அதே மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் என்ன அப்படின்னா, ஏபிசி அவங்க 3 பேரோட சம்பளங்கள் முறையை, ஏபிசி அந்த 3 பேரோட சம்பளங்கள் முறையை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2, 3, 5 அப்படின்ற விகிதத்தில் இருக்குது. ஏபிசி 3 பேரோட சம்பளம் 2, 3, 5 அப்படின்ற விகிதத்தில் இருக்குது. அவர்களோட ஊதிய உயர்வு 15, 10, 20. 3 பேருக்கும் சம்பள விகிதம் இது. அந்த உயர்வு விகிதம் இவ்வளவா இருந்துச்சுன்னா புதிய சம்பளத்தோட விகிதம் எவ்வளோ, ரேஷியோ எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. புதிய சேலரி விதத்தில் அதோட ரேஷியோ, பழைய ரேஷியோ நமக்கு தெரியும், எவ்வளோ உயர்வாயிருக்குன்னு நமக்கு தெரியும். அதை வச்சு எப்படி போடுறதுன்னா அதே மாதிரி தான். இப்போ வந்து நம்ம இதில் வந்து பர்சன்டேஜாக 100 அசியூம் பண்ணியிருந்தோம்ல, அதே மாதிரி இங்கே வந்து 2 இன்ட்டு நம்ம வந்து புதுசாக வந்திருக்கிறத வந்து 100 வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம வந்து பர்சன்டேஜாக மாற்றி பண்ண போகிறோம். அப்போ அந்த 15 கூட வந்து நம்ம 100 சேர்க்கும் போது 115 டிவைடட் பை பர்சன்டேஜ்னால 100. அதே மாதிரி ரேஷியோவில் இந்த 3க்கு போடும்போது இது வந்து 10% உயர்ந்துருக்குல்ல, அப்போ வந்து இதோட 100 கூட்டணும், 120 டிவைடட் பை 100ன்னு போட்டோம். அதே மாதிரி சிக்கு பண்ணும்போது 5 × 120 டிவைடட் பை 100. இந்த 3க்குமே தனித்தனியாக ரேஷியோ 2, 3, 5. இந்த 3க்கும் 15%, 10%, 20% இது தனித்தனியாக ஆட் பண்ணி போட்டோம். உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்து இந்த சம்பளம் பண்ணோம்னா அதே மாதிரி தான் நம்ம வந்து 100 அப்படின்றத வந்து இதோட வந்து உயர்வுன்னு கொடுத்துருக்கனால அந்த 100% வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் இதில் வந்து கேன்சல் பண்ணது போக மிச்சம் ஒரு ரேஷியோ கிடைக்குதுல்ல, இதுதான் வந்து அந்த ஏபிசியோட புதிய சம்பளத்துக்கான விகிதம். அந்த 3 பேரும் வந்து புதிய சம்பளம் வாங்குறதுக்கான விகிதம். இந்த சம் என்ன பண்ணோம், டேரெக்டாக சீன் அசியூம் பண்ணிவிட்டு ஏபியோட வேல்யூ கண்டுபிடிச்சு அதோட ரேஷியோ எப்படி போட்டோம். இது வந்து ஒரு 3 பேரோட பழைய சம்பள விகிதம் கொடுத்துருந்தாங்க, புதிய விகிதம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம வந்து புதிய விகிதம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சோம். அடுத்த சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ரூபாய் 1210 ஆனது ஏபிசி ஆகியோரிடமிருந்து பிரிக்கப்படுகிறது. ஒரு ஹோல் அமௌண்ட் இருக்குது 1210 அப்படின்ற அமௌண்ட்டு ஏபிசி ஆகியோரிடமிருந்து பிரிக்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. 3 பேருக்கு தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. இந்த ரேஷியோ எப்படி இருக்குன்னா, ஏபிக்கு ஒரு 5:4 அப்படின்னு இருக்குது, பிசிக்கு 9:10 அப்படின்ற விகிதத்தில் பிரித்து கொடுக்குறாங்க. இதில் வந்து சி பெற அமௌண்ட்டை மட்டும் நமக்கு கேட்குறாங்க.
இந்த ஹோல் அமௌண்ட்டை ஏபிசிக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஏபிக்கு இந்த ரேஷியோ, பிசிக்கு இந்த ரேஷியோன்னு பிரித்து கொடுத்துட்டு சி பெற அமௌண்ட்டை மட்டும் நமக்கு கேட்குறாங்க. என்ன கொடுத்துருந்தாங்க, ஏபிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க, பிசிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஷார்ட்டாக இதை எப்படி சொன்னேன், ஏபிசியோட ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரெண்டையும் கிராஸாக பெருக்கி ஏல போட்டுறணும், இது ரெண்டையும் கிராஸாக பெருக்கி சியில் போட்டுறணும். பிக்கு மட்டும் 2 வேல்யூ இருக்கனால இதை டேரெக்டாக பெருக்கி சியில் போட்டுறணும். அப்போது 5 9 45, 4 9 36, 4 × 10 40. அப்போது ஏபிசியோட ரேஷியோ நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது இந்த இதில் வந்து முழுமையாக ஏபிசியோட பங்கு நமக்கு தெரியும். எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, கணக்கில் வந்து வேல்யூ கொடுத்துருந்தாங்க 1210 கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த 3ஐயும் கூட்டினா நமக்கு 1210 கிடைக்குதுன்னு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன சொன்னாங்க, அந்த 1210ன்றது 3 பேருக்கும் சம பங்கீடு. அப்போ 3ஐயும் கூட்டினா இது வரும். இதில் வந்து நம்ம டேரெக்டாக எக்ஸை கண்டுபிடிச்சிட்டு என்ன கேட்டிருந்தாங்க, சி பெற அமௌண்ட்டை தான் கேட்டிருந்தாங்க. சி பெற அமௌண்ட்டுனா சியோட ரேஷியோ என்ன 40. அப்போ 40 எக்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸோட வேல்யூ தெரியும், 40 × அந்த எக்ஸோட வேல்யூ 10ன்னு போட்டிங்கன்னா 400. அவ்வளோதான். இதில் இருந்து ஏபிசியோட ரேஷியோ கண்டுபிடிச்சோம். ஏபிசியோட ரேஷியோ டோட்டலாக கூட்டினோம்னா 1210 நமக்கு கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அதுபடியே நம்ம செஞ்சோம். செய்யும் போது நமக்கு வந்து சி பெற அமௌண்ட்டை மட்டும் கேட்குறாங்க. அப்போ 40 எக்ஸை கேட்குறனால 40 × 100 = 400ன்னு போட்டோம். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பாருங்க, ஒரு கடைக்காரர் ரூபாய் 2.04, இது வந்து ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. 1 கிலோகிராமுக்கு இந்த ரூபா கோதுமையையும் இந்த ரூபா 1 கிலோகிராம் 2.04 ரூபா இருக்கிற ஒரு கோதுமையையும் ஒரு 2.88 கிராம் ரூபாய்க்கு விற்கிற ஒரு கோதுமை, 2 கோதுமையும் தனித்தனியான ரேட்டில் வந்து விற்கிறாங்க. இந்த 2 கோதுமையையும் வந்து எந்த விகிதத்தில் அவர் கலந்தார்னா இந்த ரூபாய்க்கு அவர் வந்து விற்க முடியும். ஒரு ரெண்டுமே வந்து இப்போ வந்து நமக்கு கோதுமையிலே 2, இப்போ நிறைய அரிசியிலே வந்து நமக்கு 2 டைப்பாக கிடைக்கணும். அதே மாதிரி கோதுமையிலே 2 டைப், டைப் 1 டைப் 2 2 கோதுமை இருக்குது. ஒரு கோதுமை எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிற கோதுமைன்னா 2.04 கிலோ, 1 கிலோகிராம் வந்து இவ்வளோக்கு விற்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கோதுமை வந்து 2.88 அப்படின்ற ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த 2 கோதுமையை வந்து எந்த ரேஷியோவில் கலந்தா அவர் வந்து 2.52ன்னு வர்ற ரூபாய்க்கு வந்து அந்த கோதுமையை விற்க முடியும்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு கணக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த ரூபாய்க்கு விற்கணும்னா இந்த 2 கோதுமையை வந்து அவர் எந்த ரேஷியோக்கு கலக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு குறைந்த விலை, அப்புறம் அதிக விலை. குறைந்த விலைக்கு அவர் விற்கிற கோதுமை வச்சுருக்காரு, அதிக விலைக்கு விற்கிற கோதுமையை வச்சுருக்காரு. ரெண்டையும் கலக்கும் போது சராசரியாக இவ்வளோ ரூபாய்க்கு விற்கணும்னா அதை எந்த ரேஷியோவில் கலக்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்போது அதிக விலையிலேருந்து இந்த சராசரியை கழிச்சா அப்போ ஒரு வேல்யூ கிடைக்கும். அதே மாதிரி இந்த சராசரியிலேருந்து இந்த விலையை கழிச்சும் போது ஒரு வேல்யூ கிடைக்கும். இதிலேருந்து இதை கழிக்கிறோம், இதிலேருந்து இதை கழிக்கிறோம். அப்போ 2 அப்பையும் வந்து ஒரு 2 ரேஷியோ கிடைக்குதுல்ல, அந்த 2 ரேஷியோவையும் வந்து நம்ம வந்து ஷார்ட் பண்ணோம்னா அந்த ரேஷியோவில் அந்த 2 கோதுமையும் கலந்தாருன்னா அவர் வந்து இந்த விலைக்கு விற்க முடியும் அப்படின்னு தெரியுது. இப்போ வந்து இதில் 0.36ன்னு வருது, இது 0.48ன்னு வருது. அப்போ ரெண்டையுமே வந்து தசம எண்ணை வந்து நம்ம நார்மல் நம்பராக மாற்றி நம்ம அடித்து கொடுக்கும்போது 3:4 அப்படின்ற ரேஷியோவில் கலந்தாருன்னா 2.52 ரூபாய்க்கு அந்த கோதுமையை விற்க முடியும் அப்படின்றது கிடைக்குது. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 2 கோதுமை அந்த ரேஷியோவில் வந்து எந்த ரேஷியோவில் கலக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ரேஷியோவை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறோம், அவ்வளோதான். அடுத்தது இது வந்து ரொம்ப ஈஸியானது. வந்து ஒரு முக்கோணத்துக்கு 3 கோணங்கள் இருக்குது, 3 கோணங்களுக்கு விகிதங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த கோண அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. முக்கோணத்துக்கு 3 கோணங்கள் இருக்குது, அந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க. கோண அளவு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு முக்கோணத்தோட 3 கோணங்களோட கூடுதல் தெரியும் 180 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 3 கோணங்களுக்கு ரேஷியோ கொடுத்துருந்தாங்க 5 4 3 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ 5x 4x 3x = 180 டிகிரி அப்படின்னு போட்டோம்னா இது 3ஐயும் கூட்டும்போது 12x வருது, 180 டிகிரி. அப்போ எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம், மிச்சரெல்லாம் இந்த பக்கம் கொண்டு போய் அடிச்சு கொடுக்கும்போது எக்ஸோட வேல்யூ வந்து 15 டிகிரின்னு கிடைக்குது. அப்போ நமக்கு அந்த 3 கோணங்களோட ரேஷியோ அந்த டிகிரியில் தானே கேட்டிருந்தாங்க. அப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த ரேஷியோவோட பெருக்கிறோம். 5x 4x 3xோட வந்து அந்த 15 போய் பெருக்கும்போது நமக்கு 75 டிகிரி 60 டிகிரி 45 டிகிரின்னு அந்த கோணங்களோட அளவு கிடைக்குது. கோணங்களோட ரேஷியோ கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சோம். ஏன்னா 3 கோணங்களின் கூடுதல் நமக்கு 180 டிகிரின்னு தெரியுன்றனால அதை வச்சு நம்ம ரேஷியோ கண்டுபிடிச்சு பண்ணோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம பார்த்துருக்க பார்ட் 4 வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து சில டைப் ஆஃப் சம்ஸ் தான். அடுத்து இன்னும் நிறைய டைப் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தடுத்த சம்ஸ்லாம் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெய்லி வீடியோஸ் வரும். தேங்க்யூ.